சூரியன் வானத்தின் நடுவில் நின்றபடி தன் கடைசி ஒளியை மண்ணின் மீது மெதுவாக சிதறவிட்டுக் கொண்டிருந்தான். அந்த ஒளியில் ஒரு கிராமச் சாலை, அதில் மெதுவாக நடந்து வரும் 2 வெள்ளைக் காளைகள், அவற்றுக்கிடையில் ஒரு மரவண்டி. அந்த வண்டியில் அமர்ந்திருக்கும் ஒரு மனிதன். அவன் பெயர் முத்தையா. இந்தச் சாலை முத்தையாவுக்கு புதிதல்ல. காலையிலும் நடந்திருக்கிறான், மாலையிலும் நடந்திருக்கிறான். சில நேரம் மகிழ்ச்சியோடு, சில நேரம் சோர்வோடு. ஆனா இந்தச் சாலை ஒருநாளும் அவனை தள்ளியதே இல்லை. முத்தையா கையில் ஒரு சாட்டை. அது அடிக்கிறதுக்கல்ல, வழிகாட்ட. காளைகளின் கழுத்தருகே தொங்கும் மணியின் சத்தம் அந்த மாலை அமைதியை மெதுவாக உடைத்தது. அந்த சத்தம் அவருக்கு வாழ்க்கை போல பழகிப்போனது. முத்தையா தலையை சற்று உயர்த்தி சூரியனைப் பார்த்தான். இன்னும் ஒரு நாள் முடிஞ்சிடுச்சு என்று மனசுக்குள்ளே சொல்லிக் கொண்டான். அவன் வாழ்க்கையில் நாட்கள் பெரிதாக மாறியலே இல்லை. உழைப்பு மட்டும் ஒரு நாளும் குறைந்ததே இல்லை. அவன் அப்பா இதே சாலையில்தான் நடந்தான். அவனுடைய அப்பாவுக்கு முன்னாடி அவனுடைய தாத்தாவும். இந்த வண்டி, இந்த காளைகள், இந்த மண் எல்லாமே தலைமுறைகள் கடந்த உறவு. சாலையோரத்தில் நிற்கும் தென்னை மரங்கள் காற்றோடு சற்றே அசைந்தன. அந்த அசைவில் முத்தையாவின் நினைவுகளும் அசைந்தன. ஒரு காலத்தில் இந்த வண்டியின் முன்புறத்தில் ஒரு சிறிய பையன் உட்கார்ந்திருப்பான். அப்பா, நானும் காளை ஓட்டுவேன் என்று சொல்லி அவனை பார்த்து சிரிப்பான். இன்று அந்த பையன் இல்லை. அவன் நகரத்தில் உயரமான கட்டடங்களுக்கு நடுவில் கணினித் திரைக்கு முன்னால். அவனும் உழைக்கிறான். ஆனா அவனுடைய கைகள் மண்ணைத் தொடவில்லை. முத்தையாவுக்கு பெருமைதான். அதே நேரம் ஒரு சொல்ல முடியாத வெற்றிடம். நான் மண்ணோட நின்னேன், அவன் மண்ணைத் தாண்டிப் போயிட்டான் என்று நினைத்துக் கொண்டான். காளைகள் மெதுவாக நடந்து கொண்டிருந்தன. அவற்றின் கண்களில் சோர்வு இல்லை, ஒரு பழகிய அமைதி மட்டும். முத்தையா மெதுவாக சொன்னான், வா, இன்னும் கொஞ்ச தூரம்தான். அந்த வார்த்தை காளைகளுக்காக இல்லை, அவனுக்காக. சூரியன் இன்னும் கீழே இறங்கிக் கொண்டிருந்தான். அந்த ஒளி காளைகளின் கொம்பில் பட்டபோது அது ஒரு கோயில் விளக்கு மாதிரி தெரிந்தது. முத்தையா கண்களை ஒரு நிமிடம் மூடினான். நாளை மறுபடியும் சூரியன் வரும். நாளை மறுபடியும் இந்த வண்டி ஓடும். இந்தச் சாலை என்னை மறுபடியும் ஏத்துக்குமே. அவனுக்கு பெரிய கனவுகளில்லை. ஆனா அவனுடைய வாழ்க்கை சிறியது இல்லை. தூரத்தில் வீடு தெரிந்தது. அடுப்பு புகை மேலே எழுந்தது. அவனுடைய மனைவி அவனை எதிர்பார்த்து கொண்டிருப்பாள். மண்பானையில் பழைய சோறு, பக்கத்தில் வெங்காயம், பச்சை மிளகாய். அவனுக்கு அதுவே விருந்து. முத்தையா சாட்டையை மெதுவாக உயர்த்தினான். அடிக்கவில்லை, காற்றில் மட்டும் காட்டினான். போலாம், வீட்டுக்கு போலாம். காளைகள் சற்றே வேகமெடுத்தன. சூரியன் மறைந்தான். ஆனா அந்த ஒளி முத்தையாவின் வாழ்க்கையில் இன்னும் எரிந்து கொண்டிருந்தது.